வணக்கம், வெல்கம் டு தமிழ் பொண்ணுங்க சேனல். நீங்கள் எங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ தட் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ உங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, videum ஏடிசி ஐரிஸ் வெட் கிரைண்டரோட அன்பாக்சிங் வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நான் வாங்கியிருக்க ஐரிஸ் ஏடிசி வெட் கிரைண்டர். ஸோ இது வந்து நான் இன்றைக்கி அன்பாக்சிங் பண்ணி காட்ட போகிறேன். ஸோ இது பிக்சர் பார்த்திங்கன்னா இதில் இருக்க என்னென்ன வந்து நைஃபெல்லாம் இருக்குது அப்படிங்கிற பிக்சர்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வச்சு நம்ம எப்படிலாம் கட் பண்ணலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நான் வந்து ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கிரைண்டர் வாங்கினேன்னா என்னோடய பழைய கிரைண்டர் வந்து நான் மேரேஜ் ஆனப்போ வாங்கினது. ஸோ 12 இயர்ஸ் ஆயிடுச்சு. அந்த கிரைண்டர் பார்த்திங்கன்னா திடீர்னு வந்து ஓடாமல் ஆயிடுச்சு. ஸோ அதனால் நான் வந்து புது கிரைண்டர் வாங்கியிருக்கேன். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 14,062 போட்டிருக்கு. ஸோ இது வந்து நான் இவ்வளோ ருபீஸ் கொடுத்து நான் வாங்கலை. இதில் வந்து ஆஃபர் கொடுத்து நான் வந்து 8,000க்கு வந்து நான் வாங்கியிருந்தேன். இப்போ வாங்க நம்ம அன்பாக்சிங் பண்ணிடலாம். ஸோ நான் கட்டர் எடுத்து நான் வந்து கட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நானும் வந்து ரொம்ப வந்து எக்ஸைட்டடாக இருக்கேன் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. நான் வந்து சும்மா சாம்பிள் பீஸ் தான் போய் பார்த்து வாங்கினேன். நான் வந்து கடையில் தான் போய் வாங்கினேன். ஆன்லைன் பர்ச்சேஸ்லாம் பண்ணலை. சத்யாவில் வந்து நான் வந்து வாங்கினேன். ஸோ நான் வந்து போய் வாங்கலான்னு போனது வந்து பார்த்திங்கன்னா ப்ரீத்தியில் வந்து ஈஸி கிரைண்டர் தான் வாங்கணுன்னு போனேன். பட் அது வந்து இப்போ வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னனால நான் வந்து இந்த கிரைண்டர் வந்து இப்போது மூவிங் நல்லா இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த videum வந்து ஏடிசி ஐரிஸ் அந்த வெட் கிரைண்டர் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ பேக்கிங் பார்த்திங்கன்னா எப்பயும் போல் நம்ம வந்து தெர்மோகால்லாம் போட்டு பண்ணுவாங்களே அந்த மாதிரி வந்து நல்லா வந்து ப்ரொடக்ட் பண்ணி பேக் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஓப்பன் பண்ணியாச்சு. நம்மளோட வெட் கிரைண்டர் வந்துடுச்சு. ஸோ இதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வெட் கிரைண்டரோட பார்த்திங்கன்னா இதோட வந்து மல்டி ஸ்டெப் ஜார் வந்து நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக கிடைக்கிது. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இது இப்போ வந்திருக்க மாடலில் வந்து ஒரு ஸ்பெஷாலிட்டி. அதோட கிரைண்டரோட நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கட்டரோட இதுவும் கிடைக்கும். இதில் பார்த்திங்கன்னா லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அது மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து 1 கிலோ அரிசி வந்து போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். ஸோ அதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ நேரம் வந்து ஊற வைக்கிறோம், எவ்வளோ வந்து ரைஸ் போடணும் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. 1 கிலோ ரைஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா 600 ml வந்து அதுலேருந்து 750 ml வரைக்கும் நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். அது மாதிரி பார்த்திங்கன்னா 500 ml to 200 grams வந்து தால் வந்து போடணும். அந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்மளுக்கு வந்து எப்போயும் நார்மல் கிரைண்டரில் வந்து இதுக்கு முன்னாடி நான் வச்சுருந்ததெல்லாம் சின்னதாக வந்து ஒரு ஸ்க்ரூ டைப்பில் இருக்கும் நம்ம டைட் பண்ணுறது. ஆனால் இதில் பார்த்திங்கன்னா ராடு மாதிரி ஒரு பெரியதாக இருக்குது. ஸோ இதை வச்சு தான் நம்ம வந்து கீழே வந்து டைட் பண்ணிக்க மாதிரி வரும். ஸோ இது மிஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் இல்லை. ஏன்னா அதுக்கு வந்து ஏன் சொல்கிறேன்னா எனக்கு அது வந்து சீக்கிரம் வந்து மிஸ் ஆகிரும். எங்கேயாவது நான் கிரைண்டர் மாவு போட்டுட்டு வாஷ் பண்ணிட்டு எங்கேயாவது வச்சுட்டு தேடிட்டே இருப்பேன் அடுத்து மாவு போடுறப்பலாம். ஸோ எனக்கு அந்த பிரச்சனை இப்போ இனிமேல் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் உள்ளே வந்து ராடெல்லாம் கொடுத்துருக்காங்க மாவு ஒட்டாமல் வந்து கல்லில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக. அப்புறம் வந்து இதுதான் வந்து பவர் ஸ்விட்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்மூத்தாக நல்லா இருக்குது. ஸோ இது மோட்டருக்கு பார்த்திங்கன்னா 5 இயர்ஸ் வாரண்டி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து எந்த பார்ட் வந்து நம்மளுக்கு டேமேஜ் ஆனாலும் இது வந்து நம்ம லைஃப் லாங்காக வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஃப்ரீயாகவே வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து மல்டி ஷேப் அந்த ஜார் இருக்கு இல்லையா, அந்த கட்டர்ஸ்லாம் வந்து ஓப்பன் பண்ண அதுக்கு ஒரு பாக்ஸ் தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதை தான் நான் வந்து இப்போ வந்து ஓப்பன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ வாங்க, இது வந்து ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கும். ரொம்ப வந்து நல்லா வந்து எக்ஸைட்டடாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த கட்டர்லாம் இருக்கு இல்லையா, நான் அதுதான் வந்து கிரைண்டர் நம்ம எப்போயும் நார்மலாக பார்க்குறது. ஸோ இந்த கட்டர்ஸு இதோட அடாப்டர்லாம் பார்க்கலாம். ஸோ இதில் ஒவ்வொரு அடாப்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ ஜூஸுக்கு அது மாதிரி கட் பண்ணுறதுக்கு கட்டர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அதுக்கு வந்து கைடும் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு வந்து டெமோக்கு கூட நம்மளுக்கு ஆள் வருவாங்க. நம்மளுக்கு தேவைன்னா நம்ம வந்து டெமோ வந்து கூப்பிட்டுக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஜார் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் தான் பார்த்திங்கன்னா நம்ம மாவெல்லாம் வந்து பிசைகிறது அப்புறம் காயெல்லாம் கட் பண்ணுறதுக்கு இந்த ஜார் தான். அதுக்கப்புறம் ஒரு சின்ன வந்து ரவுண்டாக ஒரு அடாப்டர் கொடுத்துருக்காங்க. இந்த அடாப்டரில் தான் பார்த்திங்கன்னா இந்த கட்டர்லாம் நம்ம ஃபிட் பண்ணி நம்ம ஸ்லைஸ் பண்ணணும் நம்ம வெஜிடபிள்ஸ்லாம். அதுக்காக வந்து இந்த கட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து 3 கட்டர் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து தின்னு அப்புறம் திக் ஸ்லைஸிங் அப்புறம் வந்து கிரைண்டிங் கொடுத்துருக்காங்க.
அதுக்கப்புறம் வேறு என்ன கொடுத்துருக்காங்க, தின் ஸ்லைஸ் பண்ணுறதுக்கு ஒரு பிளேடு. அதிலே வந்து பிளேட்லேயே வந்து நம்மளுக்கு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கிரைண்டிங் பண்ணுறது, திக் ஸ்லைசிங் இதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து அந்த பிளேடுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க என்னென்ன பிளேடுன்னு சொல்லி. ஸோ நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் நம்ம மாட்டுறப்போ. அதுக்கப்புறம் வந்து நம்ம சாத்துக்குடி ஜூஸ் புளியறதுக்கு அந்த அந்த அடாப்டரு, அதுக்கப்புறம் மாவு பிசைகிறதுக்கு, அதனால் அந்த ஒவ்வொரு அடாப்டரும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து ஃபிட் பண்ணி நம்ம நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களுக்கு ரிவ்யூ வந்து கண்டிப்பாக நான் வந்து போடுறேன். இது எப்படி வந்து ஒர்க் ஆகுதா இல்லையா, அது மாதிரி அவங்க சொல்கிற மாதிரி எல்லாம் காயெல்லாம் கட் பண்ணுறதாங்கிற வீடியோ வந்து ரிவ்யூ வீடியோவில் உங்களுக்கு வரும். அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து ஜூஸ் போடுறதுக்கு தான், அந்த கொட்டையெல்லாம் உள்ளே விழுகாமல் இருக்கிறதுக்கு நம்ம சாத்துக்குடி ஜூஸு, ஆரஞ்சு ஜூஸ்லாம் போடுறப்ப இருக்கும் இல்லையா, அதுக்கு ஃபில்டர் பண்ணுறதுக்காக அது ஒரு கொடுத்துருக்காங்க. அப்புறம் மெஷரிங் கப் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை யூஸ் பண்ணி நம்ம ரைஸும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மெஷர் பண்ணி நம்ம வந்து ஊற வச்சு அதுக்கப்புறம் வந்து மாவு ஆட்டிக்கலாம். அப்புறம் வந்து நம்ம கோதுமை மாவு பிசைகிறதுக்கு மெஷரிங் கப் அது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் தான் வெஜிடபிள்ஸ் உள்ளே போட்டு நம்ம வந்து கட் பண்ணுற மாதிரி இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அவ்வளோதான் வந்து இதில் இருக்க திங்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து காட்டிட்டேன். ஸோ இப்போ வந்து பாருங்கள் நான் ஓவராலாக வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா கீழே வந்து மோட்டர் வந்து இருக்கிற ஏரியா. அந்த மோட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா 5 இயர்ஸ் வேரண்டி கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம 5 இயர்ஸில் வந்து ஏதாவது ஃபால்ட்டுன்னா நமக்கு வந்து ரீப்ளேஸ் பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன ஸ்க்ரூ இருக்குது இங்கே. நம்மளுக்கு எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ராடு பெருசாக இருக்கும் இல்லையா, நம்ம ஸ்க்ரூலே வந்து ராடு பெருசாக இருக்கிறனால அங்கே வந்து சின்னதாக இருக்குது. ஸோ அதில் வந்து ஃபிட் பண்ணுற மாதிரி உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து காம்பேக்டாக இருக்குது, ரொம்ப ஸ்மூத்தாக நல்லா இருக்குது. நம்ம சின்ன செல்ஃபில் கூட பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதை வந்து ஃபிட் பண்ணிக்க முடியும். ஸோ இதுதான் வந்து ஓவராலாக இருக்குது. ஸோ 3 பிளேடு கொடுத்துருக்காங்க, மெஷரிங் கப்பு, அதுக்கப்புறம் வந்து ஸோ அதில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அந்த ஃபிட் பண்ணுறதுக்குரிய ஐட்டம்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. இதில் வந்து தான் அந்த 3 வந்து பிளேடு. இதை வந்து நம்ம ஃபிட் பண்ணி நம்ம காயெல்லாம் வந்து கட் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப அழகாக ஸ்மூத்தாக சூப்பராக இருக்குது. ஸோ இது வந்து எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிற ரிவ்யூ வந்து கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களுக்கு வரும். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் தமிழ் பண்ணுங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.